நான் டாக்டர் ஜோசப் ஜெயக்குமார் இன்ஜினியரிங் காலேஜில் இன்ஜினியரிங்கில் டாக்டரேட் பண்ணியிருக்கேன். எஸ்எம்ஐடி மாங்காடு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கேன். கடந்த ஒரு 15 நாளாக ஃபீவர்னால ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ எனக்கு என்ன முடிவெடுக்குன்னே தெரில. ட்ரை காஃபு, வாமிட்டிங் அப்படின்னு சொல்லி ரொம்ப டேப்லெட்லாம் போட்டு கிளியராக இல்லை. அப்போ ஜீசஸ் மூலமாக எனக்கு சி ராஜேந்திரன் டாக்டர் ரெஃபர் பண்ணாங்க. பில்ராத் போயிட்டிங்கன்னா எப்படினாலும் அவங்க சரி பண்ணிடுவாங்க அப்படின்னாங்க. பில்ராத் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்தேன். இன்னையோட 5 நாள் இங்கே இருக்கேன். கேர் ரொம்ப நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா ஒவ்வொரு விஷயங்களையும் ஸ்டாஃப் நர்ஸ்லேருந்து ஹவுஸ் கீப்பிங் வரைக்கும் எல்லாமே ரொம்ப அருமையாக பண்ணுறாங்க. இன்றைக்கி நான் தெளிவாக உட்காந்து இப்படி பேசுகிறேன்னா அது வேறு விஷயம். 5 நாளைக்கு முன்பு நான் இருந்த சூழ்நிலை வேறு. இன்றைக்கி நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நான்